ஃப்ரிட்ஜஸ் வந்து நம்ம தான் ரொம்ப சீப்பஸ்டா கொடுத்துருக்கோம் வித் சர்வீஸ் வாரண்டியோட. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பிரைசஸ் பாத்தீங்கன்னா 4999 இருந்து இருக்குங்க. வாஷிங் மிஷின்ல பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் இருக்குங்க. அதுவும் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4000 இருந்தே நம்மள்ட்ட அவைலபிள்ல இருக்கு. இன்னொன்னு பொருளுக்கு நான் கேரண்டி. வீட்ல வந்து துவைச்சு பார்த்துட்டு எனக்கு கையில காசு கொடுத்து. சூப்பர் ப்ரோ, சூப்பர். கஸ்டமர் இப்போ இந்த பீஸ் என்கிட்ட சூஸ் பண்ணிட்டாங்க. அதோட விலை வந்து 8500. அந்த பேமெண்ட் எனக்கு ஜிபே பண்ணதோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டாங்க. தென் அவங்களோட அட்ரஸ் எனக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த அட்ரஸ் நான் இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்ல பண்ணி தென் அந்த பார்சலோட ரிப்போர்ட் நான் அவங்கள்ட்ட கையில கொடுத்துட்றேங்க. இது வந்து அவங்க அந்த ஸ்கேன் மூலியமா அந்த பொருள் எங்க இருக்குங்கிறத அவங்க அவைலபிள் பண்ணிக்கலாங்க. வேற லெவல் சேனல் பார்த்து வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே, அந்த வாஷிங் மிஷின் வாங்குற எல்லா கஸ்டமருக்குமே இன்லெட், அவுட்லெட், அடாப்டர் அண்ட் டப் கிளீன் பவுடர், வாஷிங் லிக்விட்னு ஒரு 1100 ரூபாய்க்கு தேவைப்படுறதோட பொருள் எல்லாமே என் சைட்ல இருந்து நான் உங்களுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுத்துட்றேங்க. இது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜ் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் ஸ்டாண்டு அவைலபிள் பண்ணி கொடுத்துறேன். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கேன் ப்ரோ. அதாவது கடை புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்க, சொல்லுங்க ப்ரோ. நம்ம கடை பத்தி சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ, நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா குட் சாய்ஸ் யூஸ்டு ஹோம் அப்ளையன்சஸ். நம்ம ஷாப் கரெக்டா எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடம் தாண்டி பாலக்காடு ரோட்ல எடையர்பாளையங்கிற ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப்பா நரசிம்மபுரம்ங்கிற ஏரியால ஜீவன் மெஸ்ஸுக்கு தொட்ட மாதிரி சந்தில நம்ம கடை லொகேட் ஆயிருக்குங்க. ஓகே ப்ரோ, அதாவது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணிருந்தோம், சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மக்கள் மத்தியில. அந்த ரெஸ்பான்ஸ் இப்போ வரைக்குமே இருக்கு ப்ரோ. ஓகே ப்ரோ. ஆக்சுவலா அதோட கால்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு வெளியூர்ல இருந்து கர்நாடகா வரைக்கும் நமக்கு அதோட பிசினஸ் போயிருக்கு. பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா. என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆந்திரா கர்நாடகா டெலிவரி பண்றீங்களா நீங்க? வேற லெவல்ல போயிருக்கு ப்ரோ. எம்எஸ்எஸ் பார்சல் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல் ஓவர் தமிழ்நாடு பிளஸ் இந்தியா வரைக்கும் எல்லா பக்கமும் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம நல்லபடியா அனுப்பியிருக்கும். ஓகே, அதாவது மக்களே வந்து நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்டு ஹோம் அப்ளைன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது யூஸ்டு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல ரொம்பவே குவாலிட்டி செக் பண்ணி தான் எல்லாமே டிஸ்பேச் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியா இருக்கும். ப்ரோ, நீங்க வந்து ஒரு ஹெல்பிங் மைண்டான ஒரு ஆளு. நீங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பாக்குறாங்க. அதாவது நம்ம கடை புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன ஆஃபர் பண்றீங்க, சேனலுக்கு என்ன ஆஃபர் பண்றீங்க? ப்ரோ, பொதுவாக இப்போ ஃப்ரிட்ஜஸ் வந்து நம்ம தான் கோயம்புத்தூர்ல இருக்கிறதே ரொம்ப சீப்பஸ்டா கொடுத்துருக்கோம் வித் சர்வீஸ் வாரண்டியோட. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பிரைசஸ் பாத்தீங்கன்னா 4999 இருந்து இருக்குங்க. 4999 இருந்து ஃப்ரிட்ஜஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு ஃப்ளவர் டிசைனிங்கோட உள்ள மாடல்ஸ் வெறும் 6000 இருந்து நம்ம அவைலபிள் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ப்ரோ. இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்லி பிராண்டட் மட்டுங்க. சாம்சங், எல்ஜி, வேல்ஃபுல், கோத்ரேஜ்ங்கிற இந்த 4 பிராண்டட் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி ஸ்டார் ரேட்டிங் 3 ஸ்டாருக்கு மேல உள்ள மாடல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்பில்ட் அண்ட் ஸ்டெபிலைசர் ஆப்ஷனோட பண்ணிட்டு இருக்கோங்க. ஓகே ப்ரோ, ஃப்ரிட்ஜஸ் சொல்லிட்டீங்க. அடுத்து வாஷிங் மிஷின் ப்ரோ. வாஷிங் மிஷின்ல பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் இருக்குங்க. அதுவும் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4000 இருந்தே நம்மள்ட்ட அவைலபிள்ல இருக்கு. அதுல இந்த மாதிரி டாப் லோட் மாடல்ஸ் பாத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் 6000 இருந்தே பண்ணிட்டு இருக்கோம். 6000 இருந்தே இருக்கா? ஓகே ப்ரோ. வேற என்ன ஹோம் அப்ளையன்ஸ் பண்றீங்க ப்ரோ? ப்ரோ, இது இல்லாம டபுள் டோர் நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க. இது இல்லாம நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஏரியாலே ஃபுல்லா ஃபர்னிச்சர் ஸ்டோர்ஸ் வந்து செகண்ட்ஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ப்ரோ, சூப்பர் ப்ரோ. இப்போ டெலிவரி எல்லாம், அதாவது நாம கோயம்புத்தூர்ல இருக்கே வந்துட்டேன், இப்போ வெளியூர்ல இருந்து பாப்பாங்க ப்ரோ, உங்களுக்கு டெலிவரி எல்லாம் நம்ம இருக்கு ப்ரோ. எப்படின்னா இப்போ லோக்கல்ல இருக்கிறவங்க நேர்ல வர மாதிரி, இதே நீங்க வெளியூருங்கிறப்ப என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வரும்போது அதுல உங்களுக்கு என்ன பட்ஜெட்ல நீடட் இருக்கோ இல்ல ஷாப்ல என்ன நம்ம அவைலபிள் மாடல்ஸ் இருக்கோ எல்லா மாடல்ஸோட போட்டோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். அதுல நீங்க மாடல் சூசிங் பண்ணிட்டு எனக்கு சொல்லும்போது பிரைஸோட கன்ஃபர்மேஷன் ஒரு அமௌண்ட் சொல்லி அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அது போக வந்து மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க எந்த அட்ரஸ்ல இருக்கீங்களோ அந்த அட்ரஸோட இது நீங்க அனுப்பிட்டீங்கன்னா நான் ஓவரால் உங்களுக்கு அதை எப்படி நான் கிளியர் பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுத்துறேன். நம்ம வீடியோல கூட நான் அதை உங்களுக்கு எப்படி நான் பண்ணிருக்கேங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ வந்து ப்ராடக்ட் வந்து நிறைய ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க, ப்ராடக்ட்ல பார்த்தலாமா ப்ரோ? தாராளமா பார்க்கலாம். ஓகே ப்ரோ. ஃப்ரிட்ஜஸ் வந்து ஸ்டார்டிங் பிரைஸ்ல ரொம்ப கம்மியா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் மாடல் சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ, ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் ப்ரோ. இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கும்போது இதுல பிளைன் மாடல்ஸ் வரும்போது 4999 வருங்க. ஓகே, அது வந்து நம்ம கடையோட ஸ்டார்டிங் பிரைஸ்ங்க. சரிங்க. அதே இது லைட்டா ஃப்ளவர் டிசைனிங்கோட வரது பாத்தீங்கன்னா இது 5999 வருங்க. ஓகே, 6000க்கு எல்லாமே குவாலிட்டியா இருக்கும். ஓகே, உங்களுக்கு 1000 2000 டிஃபரெண்ட்ல மாடல் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கலாங்க. ஓகே ப்ரோ. ப்ரோ நெக்ஸ்ட் ப்ரோ. 6000 7000 ரேஞ்ச்ல நம்மள்ட்ட மாடல்ஸ் கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்குங்க. சரி ப்ரோ. இதெல்லாம் ரொம்ப லேட்டஸ்ட் மாடலா இப்போ வந்துருக்க ஃப்ளவர் டிசைனிங்ல வர்றது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஷோரூம்ல எடுக்கும்போது நமக்கு 16000 17000 வரும். சரிங்க. நம்மள்ட்ட வெறும் 7500 8000 ரேஞ்ச்ல இந்த மாதிரி லுக்கிங்கோட இருக்கிற மாடல்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே ப்ரோ. அது எல்லாமே பிராண்ட் தான் வச்சிருக்கீங்க. இங்க சாம்சங் வேர்ல்பூல் இருக்கு ப்ரோ. நம்ம பிராண்டட் மட்டும் தான் ப்ரோ பண்ணிட்டு இருக்கோம். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் என்னால கிளியரா கொடுக்க முடியும். ஓ, சர்வீஸ் நீங்க பண்றீங்களா ப்ரோ? 100%ங்க. இதுக்கு வந்து 6 month வாரண்டியோட நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. லோக்கல் கோயம்புத்தூரை பொறுத்த அளவுக்கு ஆன் சைடு வாரண்டிங்க. வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. 6 மாசத்துல என்ன ஸ்பேர் போனாலும் அந்த ஸ்பேருக்கு நாங்க பொறுப்பு எடுத்துக்குவோங்க. சூப்பர் ப்ரோ. ப்ரோ, சிங்கிள் டோர் காட்டிட்டீங்க, அடுத்து டபுள் டோர் ப்ரோ. அதாவது நிறைய கடை வைக்கிறவங்க எல்லாம் வந்து கேட்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. நம்மட்ட டபுள் டோர் அவைலபிளா இருக்கு ப்ரோ. என்ன பட்ஜெட்ல இருந்து இருக்கு ப்ரோ? நம்ம சேனல் பார்த்த வந்தவங்களே நிறைய பேர் எடுத்திருக்காங்க டபுள் டோர். மோஸ்ட்லி இந்த கடை வைக்கிறேன்னு சொன்ன ஒரு கான்செப்ட் நீங்க சொன்னீங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. கடை வைக்கிறதுக்குன்னே பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா இந்த மாதிரி மாடல்ஸ் வரும்னா இதெல்லாம் டபுள் டோர் மாடல்ஸ்ங்க.
டபுள் டோர் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா பிராண்டட் தான் இதுலயும் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுவுமே எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த இது ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 7,999 இருந்து நான் பண்ணிட்டு இருக்கேங்க. 7,999 பண்ணிட்டு இருக்கேன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8,999 தான் வருங்க. ரொம்ப லேட்டஸ்ட் மாடலுங்க. இந்த மாதிரி லுக்கிங் மாடல்ஸே வெறும் 10,000 குள்ள நம்மள்ட்ட அவைலபிள் பண்ணிக்கலாம். வித் கேரண்டியோட வந்துரும். சர்வீஸ் ரெஸ்பான்ஸ் கிளியரா இருக்கிற மாதிரி மாடல்ஸ் இது எல்லாமே. ஓகே ப்ரோ, அந்த கடைசி மாடல் ப்ரோ ரொம்பவே டாப் எண்டா இருக்கு. இது வந்து அன்யூஸ்டு பீஸ்ங்க. இது அந்த சின்னதா டென்டட் வர்ற பீசஸ்னு சொல்லுவாங்க. அன்யூஸ்டு. உங்களுக்கு இந்த மாதிரி பீசஸ் போகும்போது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 14-15 ரேஞ்சுக்குள்ள நம்ம கொடுத்துடலாம். பாக்கறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அப்படியே நம்ம இதே பீஸ் நம்ம ஃப்ரெஷ் எடுக்கணும்னு நினைச்சோம்னா 25-28,000 ரேஞ்சில வந்துரும். சரிங்க ப்ரோ. இந்த பிரைஸ் ப்ரோ, இதோட பிரைஸ் நம்ம 15 கொடுத்துட்டு இருக்கோம். 15 கொடுக்குறோம். ஓகே ப்ரோ, ஃப்ரிட்ஜ் காட்டிட்டீங்க. அடுத்து வாஷிங் மிஷின். நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் என்கொயரி பண்றாங்க ப்ரோ, வாஷிங் மிஷின் வேணும்னு சொல்லிட்டு. ப்ரோ வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் இதுதாங்க. இது பேர் செமி ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவாங்க. இந்த செமி ஆட்டோமேட்டிக்ல இது வந்து வாஷர் அண்ட் இது வந்து ட்ரையர் ஆப்ஷனோட வருங்க. ஓகே. இந்த மாடல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து நான் 4,500 இருந்து பண்ணிட்டு இருக்கேங்க. 4,500 ப்ரோ. டாப் லோட விட இது கொஞ்சம் வந்து மட்டும் உங்களுக்கு ரொம்ப கிரேஸுக்கு சீக்கிரம் கிடைக்கிறது இல்ல மாடல்ஸ் எனக்கு அவைலபிலிட்டி செமி ஆட்டோமேட்டிக். ஏன்னா கொஞ்சம் இதோட ஸ்பேரோட விஷயமா இதோட சர்வீஸ் சப்போர்ட் விஷயமா நமக்கு சீக்கிரம் நமக்கு இது ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலங்கிற காரணத்தினால இது என்னால ஃபுல்லா என்னால அதிகப்படுத்த முடியறது இல்ல. டாப் லோட்ல நமக்கு எவ்வளவு சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்குறோமோ அதுல பாதி தான் இது கொடுக்க முடியுது. ஏன்னா பிரைஸ் வைஸ் கம்மி, சர்வீஸ் வைஸ் இது கொஞ்சம் ஜாஸ்தியா வரும். ஓகே. நான் மோஸ்ட்லி செமி ஆட்டோமேட்டிக் எடுக்கிறவங்க வாட்டர் கனெக்ஷன் இல்லா மட்டும் தான் நான் ரெஃபர் பண்ணுவேன். வாட்டர் கனெக்ஷன் இருந்தா 100% நம்ம டாப் லோட் போயிடலாம். டாப் லோட் போயிடலாம். செமி ஆட்டோமேட்டிக்ல வேர்ல்ஃபுல், ஒனிடா பிராண்ட்ஸ் நிறைய வச்சிருப்பீங்களா இருக்கு? ஆமா ப்ரோ. இல்ல இதுல சர்வீஸ் வைஸ்ல பாக்கும்போது சப்போர்ட்டோட நான் நல்ல முறையில பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலுமே நான் அதிகமா கஸ்டமர் சூசிங் பண்ணி கொடுக்கிறது டாப் லோட் மாடல் தான். டாப் லோட் மாடல்ங்கிறது நமக்கு ரொம்பவுமே ஈஸியா இருக்குங்க. சர்வீஸ் சப்போர்ட் இது மெயினா ஒண்ணுமே இருக்காது. 4 பொருள் மட்டும் தாங்க. பேக்ல இன்லெட் வால்வு, அவுட்லெட் வால்வு, மோட்டர், இது மட்டும் தான். இதுல பெருசா எக்ஸ்பென்ஸ் பண்றதுக்கு எதுவுமே இருக்காது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிராண்டட் மட்டும் தான் இருக்கு. சாம்சங், எல்ஜி தான் மோஸ்ட்லி வச்சிருப்பேன். என்ன ரீசன் கேட்டீங்கன்னா இது வந்து 6 இருந்து 7 கேஜிக்குள்ள இருக்கிற எல்லா ட்ரம்மும் மோட்டர் செட் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. ஒருவேளை இன்கேஸ் ஃபியூச்சர் ப்ராப்ளம்னா அது சாம்சங் ஆகட்டும் எல்ஜி ஆகட்டும் உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட்டுக்கு என்னால ஈஸியா கொடுக்க முடியும். எல்லாமே பாத்தீங்கன்னா லுக்கிங் கண்டிஷனோட ரொம்பவுமே அழகா இருக்குங்க மாடல்ஸ். ஓகே ப்ரோ, பாக்குறதுக்கு புதுசு மாதிரி தான் இருக்கு. எல்லாமே பார்த்து எடுத்திருக்கோம். இப்போ ஷோரூம்ல வந்து மட்டும் 2 வீலர் ஷோரூம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கார் ஆகட்டும் பைக் ஆகட்டும் உங்களுக்கு அது எந்த அளவுக்கு கிலோமீட்டர் கம்மியா ஓடின வெஹிக்கிள்ஸ் பார்த்து எடுப்பாங்களோ அதே மாதிரி தான் ரொம்ப கம்மியா யூசேஜ் ஆன பொருள் மட்டும் நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். பட்டன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதுசு மாதிரியே இருக்கு. பெர்ஃபெக்ட்டா இருக்குங்க. ஓகே. இதுல இந்த லைன் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மட்டும் கொஞ்சம் சின்ன டிஃபரெண்ட் வருங்க. ஸ்டார்டிங் உங்களுக்கு டாப் லோட் 6,000 இருந்து இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப லுக்கிங் கண்டிஷனோட இருக்கிற பீசஸ் வெறும் 8,500 ரூபாய்க்கு நான் அவைலபிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் இன்னைக்கு கவரே நான் ஓபன் பண்ணலங்க. கவர் போட்டு புதுசு மாதிரியே இருக்கு. அப்படியே ஓகே. எல்லாமே கண்டிஷன் பெர்ஃபெக்ட்டா இருக்கும். இன்சைட்ல பாருங்களேன் ட்ரம் அவ்வளவு கிளியரா இருக்கும். இது வந்து ஆக்சுவலா என்னன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு நீட் அண்ட் கிளியரா வந்து யூஸ் பண்ணி வச்சிருக்கிற பீஸுங்க. அதாவது நம்ம டோட்டலா வாஷ் அவுட் பண்ணி வச்சிருப்பாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாம நீட்டா கிளியரா வாஷ் பண்ணி வச்சிருக்கோங்க நம்ம. ஓகே ப்ரோ, நீங்க சொல்றது பார்த்தா டாப் லோட் சர்வீஸ் வராதுங்கிறீங்க. எல்லாமே நல்ல பொருளாவும் இருக்கு. இப்போ என் வீட்டுக்கு ஒன்று வேணும்னா ஒரு 7,000 8,000 தான் போதுமா ப்ரோ? தாராளமா ப்ரோ. 7,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி நல்ல மாடலே நான் உங்களுக்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துருவேன். சூப்பர் ப்ரோ. இதெல்லாம் 100% ஸ்பேர் கேரண்டியோட வந்துருங்க. ஓகே. இந்த நீட் அண்ட் கிளியர் கண்டிஷன்ல இருக்கும். இன்கேஸ் நீங்க லோக்கல் ஈஸியா பண்ணிடலாம். வெளியூர் என்னன்னா சர்வீஸ்க்கு ஸ்பேர் கேரண்டி தான் மெயின். ஃபிட்டிங்கிறது ஒரு 10 நிமிஷத்து வேலை தான். அது நீங்க எவ்வளவு பெரிய பொருள் நீங்க எடுத்தாலுமே சர்வீஸோட சப்போர்ட்டுக்கு வெறும் 500 தான் உங்களுக்கு செலவாகும். அது மோட்டர் வரைக்கும் எங்க சைட்ல இருந்து நாங்க சப்போர்ட் நீங்க வெளியூரா இருந்தாலும் நான் 100% கொடுத்துருவேன். ஓகே ப்ரோ. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டாப் லோட் காட்டிட்டீங்க. எனக்கு ஃப்ரண்ட் லோட் வேணும் அப்படின்னா பண்ணி தருவீங்களா ப்ரோ? அரேஞ்ச் ப்ரோ தாராளமா அரேஞ்ச் பண்ணிக்கலாம் ப்ரோ. நம்மளோட ஃப்ரண்ட் லோடு அவைலபிளா இருக்கு. ஃப்ரண்ட் லோடு பாத்தீங்கன்னா நான் போட்டோஸ்லாம் நான் உங்களுக்கு அனுப்புறேன். அதுல ஃப்ரண்ட் லோடு உங்களுக்கு 9,000 இருந்து எங்கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு. அதுல மாடல் லுக்கிங் இந்த டிஸ்பிளே ஆப்ஷனோட கொஞ்சம் லேட்டஸ்டா வரும்போது ஒரு 1000 2000 3000 டிஃபரெண்ட்ல நல்ல மாடலா நம்ம கொடுத்துடலாங்க. ஓகே ப்ரோ. நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஓகே ப்ரோ. இப்போ வந்து நான் லோக்கல் வர்றேன், எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிடுறேன் வண்டியில ஓட்டு. இப்போ வெளியூர்ல இருந்து கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி டெலிவரி பண்றீங்க, எப்படி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? எல்லாமே சிம்பிள் ப்ரோ. இதுல இருக்கிற எல்லா மாடல்ஸோட போட்டோவும் அது போய் எங்கிட்ட என்னென்ன மாடல்ஸ் இருக்கோ அவைலபிள் எல்லா ப்ரோ. அதை காட்டுங்க ப்ரோ லைவ் எனக்கு. வாங்க ப்ரோ. இதுதான் நம்மளோட மெத்தடுங்க. சரிங்க. இது பாத்தீங்கன்னா நான் கஸ்டமருக்கு அனுப்புற போட்டோஸ்ங்க. ஓகே. கஸ்டமர் இப்போ இந்த பீஸ் என்கிட்ட சூஸ் பண்ணிட்டாங்க. அதோட விலை வந்து 8,500. அந்த பேமெண்ட் எனக்கு ஜிபே பண்ணதோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டாங்க. ஓகே. தென் அவங்களோட அட்ரஸ் எனக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த அட்ரஸ் நான் இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்ல பண்ணி தென் அந்த பார்சலோட ரிப்போர்ட் நான் அவங்கள்ட்ட கையில கொடுத்துட்றேங்க. இது வந்து அவங்க அந்த ஸ்கேன் மூலியமா அந்த பொருள் எங்க இருக்குங்கிறத அவங்க அவைலபிள் பண்ணிக்கலாங்க. இவ்வளவுதாங்க வேலை. கஸ்டமர் இப்போ தஞ்சாவூர்ல இருக்காங்க. தஞ்சாவூர்ல இருந்து அவங்க லைவா இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்காங்க. தஞ்சாவூருக்கு எடுத்து கொடுக்கணும். வீடியோ காலில் மாடல் கன்ஃபார்ம் பண்றாங்க, பேமெண்ட் போட்டு விடுறாங்க, தஞ்சாவூர் அட்ரஸ் போடுறாங்க.
தஞ்சாவூருக்கு நான் பொருள் அனுப்பி விடுறேன், அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. இதில் இன்னும் ஒரே ஒரு விஷயம், எலக்ட்ரானிக் குட்ஸு நம்பிக்கை இருக்குமாங்கிறது, நம்பிக்கையை நீங்கள் வந்து மட்டும் பொருளை பார்க்குறீங்க, என்னோட கமெண்ட்டில் பாருங்கள், 100% தெரியும். இன்னொரு விஷயம் ஓப்பனாக சொல்லணும்னா, நானும் பேமெண்ட் பண்ணாமல் எனக்கு இந்த பொருள் எனக்கு கிடைக்காதுங்க. 100% எனக்கு ஸ்பேர் கேரண்டி இருக்கிறதுனால நான் 200% உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இன்னொன்று, பொருளுக்கு நான் கேரண்டி, வேறு ஒன்றும் இல்லை. பொருள் வந்து மட்டும் எலக்ட்ரானிக் குட்ஸ், அது மிஷினுக்கு வந்து மட்டும் ஓட தெரியும், ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஆஃப் ஆயிரும். அதுக்குண்டான சர்வீஸ் சப்போர்ட் நான் கொடுக்கணும், அது என்னால் முடிகிற அளவுக்கு பெஸ்ட்டாக நான் கொடுத்துருவேங்க. ஓகே ப்ரோ, அதாவது ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட் மாதிரி ஜஸ்ட் அவங்க பொருளை பார்க்குறாங்க, பேமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா டேரெக்டாக வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுறீங்க. 100% டெலிவரி பண்ணிடுறோம் ப்ரோ. இதே நீங்கள் கோயம்புத்தூர்னா இன்னொரு ஆப்ஷன் கூட நம்ம எக்ஸ்டர்னா நம்ம சேனலுக்காக வேண்டி ஓப்பன் டாக்காக கொடுக்குறேன். இதே நீங்கள் கோயம்புத்தூர் அதிகபட்சம் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்கீங்கன்னா வீட்டில் வந்து துவைச்சு பார்த்துட்டு எனக்கு கையில் காசு கொடுங்க. சூப்பர் ப்ரோ, சூப்பர். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ப்ரோ, தெளிவாக சொல்லிட்டீங்க. ஓகே ப்ரோ, வீடியோ எல்லாம் எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. ஓகே ப்ரோ, முக்கியமான விஷயம் ஆஃபர், அதை பற்றி சொல்லுங்க ப்ரோ. பொங்கல் முடிஞ்சிருச்சு ப்ரோ. இருந்தாலும் நம்ம சேனலை பார்த்து வர கஸ்டமருக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆஃபர் கொடுத்து தான் ப்ரோ ஆகணும். ஐயோ, இது வேறையா? ஆமா ப்ரோ, பிரைஸே ஆல்ரெடி நம்மளால எவ்வளவு மேக்ஸிமம் லெஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ நம்ம கொடுத்துட்டீங்க. பிரைஸ் அது எப்போ போல நீங்க கம்மி பண்ணிருக்கீங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல் புதுசா கடை ஓப்பன் பண்ணிருக்கீங்க, வியூவர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆஃபர் கொடுத்தே தான் ஆகணும் பாக்குற வியூவர்ஸுக்கு. நீங்க வேற நல்ல மனசுக்காரராச்சு, நீங்க கேட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகேங்க, நம்ம சேனல் வேற லெவல் சேனல் பார்த்து வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே, அந்த வாஷிங் மிஷின் வாங்குற எல்லா கஸ்டமருக்குமே இன்லெட், அவுட்லெட், அடாப்டர் அண்ட் டப் கிளீன் பவுடர், வாஷிங் லிக்விட்னு ஒரு 1100 ரூபாய்க்கு தேவைப்படுறதோட பொருள் எல்லாமே என் சைட்லேருந்து நான் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்றேங்க. இது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜ் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் ஸ்டாண்டும் அவைலபிள் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வந்து கேட்கவே இல்லை, நானும் ஓப்பனாக சொல்லிடுறேன். உங்கள் சேனலை பார்த்து வேற லெவல் சேனல் பார்த்து நான் வந்திருக்கேங்க. ஓகே, எனக்கு எடுத்தா காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறேன்னு இருக்கீங்க, கொடுத்துட்றேன். சூப்பர் ப்ரோ. அதாவது மக்களே பாருங்க, வேற லெவல் சேனலை பார்த்து வரங்க. சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கங்க. அது கடை பேர், அதே மாதிரி லொகேஷன் எல்லாமே சொல்லிடலாம் ப்ரோ. நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா குட் சாய்ஸ் யூஸ்டு ஹோம் அப்ளைன்சஸ்ங்க. நம்ம ஷாப்பில் ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின், டிவி வந்து ஃப்ரெஷ் அவைலபிள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தென் ஏசி வந்து செகண்ட்ஸில் அவைலபிள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்டுகளோட ஷாப் வந்து மட்டும் கோயம்புத்தூர்லேயே ஃபர்னிச்சர் ஷாப் நிறையா இருக்குது, அது யூஸ்டே இருக்குது. நீங்கள் தாராளமாக உங்களுக்கு என்ன பொருள் நீடானாலும், இன்கேஸ் எதாவது டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையும் கேளுங்க, இல்லை என்னோட நம்பருக்கு நீங்கள் கீழே வந்து மட்டும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபர்னிச்சர் ஐட்டம்னாலும் சரி, யூஸ்டு ஹோம் அப்ளைன்சஸில் எது தேவையிருந்தாலும் நீங்கள் நீடடாக கால் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஷாப் வைக்க போகிறீங்க, ஒரு டீ ஸ்டால் வைக்க போகிறீங்க, இல்லைன்னா ஒரு பானிபூரி கடை வைக்க போகிறீங்க, இல்லை ஹோட்டல் வைக்க போகிறீங்க, அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எங்கே கோயம்புத்தூர் அவைலபிள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்கள் ஐடியா பண்ணுறீங்களோ எல்லாத்துக்குமே நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் 12 இயர்ஸ்ங்க. இந்த 12 இயர்ஸில் நான் என்னென்ன கற்றுக்கணும் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டாக உங்களுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இதில் ரொம்ப இதாக சொல்கிறேன், யாருனால எடுக்க முடியலையோ அவங்களுக்கு இறங்கி ஆஃபரில் கொடுத்துடலாம். சூப்பர் ப்ரோ, இதெல்லாம் யாருமே தர மாட்டாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக வியூவர்ஸ் வருவாங்க. ரொம்ப நன்றி ப்ரோ. தேங்க்யூ ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.